ஆல் இன் ஒன் யூபிஎஸ்சி தமிழ் சேனல் நண்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். ஸோ இத்தனை நாள் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்தியன் எக்கனாமி பை ரமேஷ் சிங். ஸோ இன்னமும் நான் உங்களுக்கு கண்டினியூ பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் ஆல்சோ ஐ எம் வெயிட்டிங் டு கண்டினியூ த ரெஸ்ட் ஆஃப் த பார்ட். இது வரைக்கும் யாருமே கவர் பண்ணல. ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, திஸ் இஸ் நாட் மீன்ட் ஃபார் ஹோல், அதாவது நான் ஹோல் புக்குமே வந்து கவர் பண்ணுறேன் அப்படின்னா இன்னொரு விஷயமும் புரிஞ்சுக்கணும், யூ ஹாவ் டு பேக்கப் யுவர் ஸ்டடீஸ் வித் ரீடிங் ஒன்ஸ் மோர். வெறும் ஜஸ்ட் லெக்சர்ஸ் இந்த வீடியோவாக இருக்கட்டும், நாட் ஓன்லி மை வீடியோஸ், என்ன ஒரு கிளாஸில் ஒரு ஒரு பெய்டு கோர்ஸ் நீங்கள் அட்டன் பண்ணுறீங்க அப்படின்னா கூட when you are listening to the economics or some video, you will not be able to retain all the knowledge at the once you listen to it. You have to go through the book, concerned book. So you have to have a selected book for your economic. For this purpose I have made you the way simple. எப்படி இதை படிக்கலாம், என்ன அந்த கண்டென்ட்ல கொடுத்துருக்கு, இவ்வளோதான். இப்போ நம்ம வெறும் அந்த இங்கிலீஷ், அதாவது ஃபார் த தமிழ்நாடு கேண்டிடேட்ஸ், நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரீஜினல் லாங்குவேஜ் தமிழ். ஸோ வந்து நிறையவே பேரியர்ஸ் இருக்கும் இங்கிலீஷோடைய ஆக்சென்ட்லையா இருக்கட்டும், கம்யூனிகேஷனில். ஸோ அப்போ நமக்கு வந்து எடுத்தோடனே படிக்கிறதுக்கு ஒரு தமிழ்னா டக்கு டக்குன்னு படிச்சிருவோம் இல்லைங்களா, கன்ஃபார்மாக நமக்கு அர்த்தம் புரியும்னு தெரிஞ்சிடும். ஸோ ஆனால் அப்படி இங்கிலீஷ்னு வரும்போது நமக்கு டக்குன்னு அது புரிய மாட்டேங்குது. ஸோ அதை ஒரு பர்பஸ்க்காக தான், ஒரு ஈஸியான ஒரு விஷயமே கொடுத்துருந்தாலும் அந்த ஒரு ஃபியர், ஸோ அதை போக்குறதுக்கான ஒரு விஷயந்தான் நான் இது மாதிரி பண்ணிட்டு வரேன், இந்தியன் எக்கனாமி. ஸோ நீங்கள் அதை பார்த்து அதாவது லெக்சர்ஸும் கேட்டுட்டு தென் ஒரு வாட்டி புக்கை கோத்ரூ பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக, ரொம்ப குவிக்காக உங்களால் கிராஸ் பண்ணிக்க முடியும். ஸோ இப்போது இந்த வீடியோவில் நான் எதை பற்றி பேசலான்னு வந்திருக்கேன் அப்படின்னா, டெய்லி ஆன்சர் ரைட்டிங் ப்ராக்டிஸ் ஸ்டார்ட் பண்ணலாமா. ஸோ நீங்கள் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இதை ஷேர் பண்ணி, நீங்கள் இதை நான் இது வரைக்கும் நான் உங்ககிட்ட என்னோட வீடியோஸ் வந்து ஷேர் பண்ணுங்கன்னு அவ்வளோவா எதுவுமே நான் கேட்டது கிடையாது. பிகாஸ் உங்களுக்கு அது பிடிச்சிருக்கும், அதாவது உங்கள் ஃப்ரெண்டுக்கும் நீங்கள் அது வந்து வேணும் அப்படின்ட்டு, தே வாண்ட் டு கெட் த பெனிஃபிட்னா யூ வில் ஷேர். ஸோ என்னுடைய பர்பஸே பார்த்தீங்கன்னா அட்மோஸ்ட் எல்லாருக்குமே இது வந்து ரீச் ஆகும் அப்படின்ட்டு ஒரு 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 விஷ், அதுதான். ஸோ இந்த மெயின்ஸ் ஆன்சர் ரைட்டிங் ப்ராக்டிஸ் டெய்லி நான் ஒரு கொஷின் வந்து என்னுடைய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இல்லை தனியாக ஒரு வீடியோ மாதிரியும் நான் வந்து உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருவேன். நீங்கள் அந்த ஒரு கொஷின், பர்டிகுலர் கொஷினை எங்கே இருந்தாச்சும், அதாவது யூ ஹாவ் டு ப்ரிப்பேர் ஃபார் த கொஷின் அண்ட் ரைட் த ஆன்சர். நீங்கள் பார்த்தே கூட எழுதலாம் ஃபஸ்ட்டு ஒரு 10 டேஸ்க்கு. தென் நீங்கள் அதை வந்து பார்க்காம அடுத்து வர கொஷின்ஸ் எல்லாம் பார்க்காம எழுதலாம். மோஸ்ட்டாக நான் ஹிந்து பேப்பரில் தான் தருவேன். ஸோ இது உங்களுக்கு ஹிந்து பேப்பர் படித்தா மாதிரியும் இருக்கும். இந்த ஆன்சர் ரைட்டிங் ப்ராக்டிஸ்க்கு நீங்கள் ரெடியாக இருக்கிறீங்களா சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுமே மெயின்ஸ் ஆன்சர் ரைட்டிங் ப்ராக்டிஸில் இன்வால்வ் ஆகுறாங்கன்னா கண்டிப்பாக கூட்டிகிட்டு வாங்க. டெய்லி நம்ம ஒரு கொஷின் நீங்கள் எழுதி என்னுடைய மெயில் ஐடிக்கு சென்ட் பண்ணீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு எவாலுவேட் பண்ணி என்னென்ன மிஸ்டேக்ஸ் இருக்குதுன்னு சொல்லி நான் ரெக்டிஃபை பண்ணுவேன். ஸோ இது உங்களுக்கு உண்மையாகவே பெனிஃபிட்டாக இருக்கும். இஃப் யூ வாண்ட் டு ஜாயின் வித் திஸ், யூ கேன் ஜாயின். ஐ வில் கிவ் மை மெயில் ஐடி இன் த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ். தேங்க்யூ ஸோ மச். சப்ஸ்கிரைப் டு தி ஆல் இன் ஒன் யூபிஎஸ்சி தமிழ் சேனல். நன்றி, வணக்கம்.